எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் புதுசாக வாங்கியிருக்க சாம்சங் ஃப்ரிட்ஜை பற்றி உள்ள வீடியோஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ கிளிப்பிங்கில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் வாங்கியிருந்தோம் இல்லைங்களா, ஸோ அதுக்கு டெமோ கொடுக்க வரவர் நம்ம ஃப்ரிட்ஜை செட் பண்ணிகிட்டு இருக்க வீடியோ தான் நான் உங்களுக்கு இதில் காட்டியிருக்கேன். இந்த ஃப்ரிட்ஜோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் இதில் கவர் பண்ணியிருக்கேன். வாங்க நம்ம ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பாருங்கள், இந்த ஃப்ரிட்ஜோட ஃபுல் வியூ வந்து நான் இதில் காட்டியிருப்பேன். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு முன்னாடி உள்ள டெம்பரேச்சர் அது எல்லாமே வந்து டச்சில் தான் வந்திருக்கும் உங்களுக்கு. ஸோ டச் வச்சு நீங்கள் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணுங்கிறத நான் இந்த வீடியோட கடைசியில் நான் காட்டியிருப்பேன். ஸோ இது பார்த்திங்கன்னா பவர் சேவிங் கைட்ஸு. ஸோ இதில் வந்து 258 கன்சப்ஷன் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். அண்ட் அதே மாதிரி இந்த லிட்டர்ஸ் பார்த்திங்கன்னா 314 லிட்டர்ஸுங்க. இது வந்து 290 லிட்டர்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி வந்து வச்சுக்கலாம். இதோட ஃபுல் வியூவும் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். பட் இதில் வந்து 3 கலர்ஸஸ் இருக்கும். பட் இந்த கலர்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா மைல்டாக நல்லா ரிச் லுக் கிடச்சிருந்தது. ஸோ அதனால் வந்து நான் இந்த கலர் சூஸ் பண்ணியிருந்தேன். இதுலேயே 3 கலர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த ஃப்ரிட்ஜை வந்து ஃபுல் கவர் பண்ணியிருந்திருப்பேன் நான். ஸோ ஏகப்பட்ட ஷாப்ஸ் வந்து நாங்கள் போய் பார்த்துருந்தோம். ஸோ அதில் வந்து இந்த மாடல் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதனால் வந்து நான் இதே வந்து வாங்கியிருந்தேன். ஸோ ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்க மாதிரி உங்களுக்கு காட்டியிருப்பேன் நான். ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து நமக்கு கர்ட் மாஸ்டரோட வரும் உங்களுக்கு. இதில் பாருங்கள் ட்வின் கூலிங்னு இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலேயும் நல்லா கூலிங் கிடைக்கும். அதே மாதிரி கீழே ஒரு ப்ளேஸ் நான் காட்டுறேன் பாருங்கள். இது நம்ம ஐஸ் டியூப்ஸ் போட்டு வைக்கிறது. இது வந்து மோபல் ஐஸு. நீங்கள் வந்து இந்த ஐஸ் டியூப்ஸை வந்து வாட்டரை மட்டும் ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து ப்ரெஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். அது எப்படி பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது வந்து நீங்கள் மூவ் பண்ணி வெளியே எடுத்துக்கலாம். வெளியே எடுத்து நம்ம ஐஸ் டியூப்பை வந்து ப்ரெஸ் பண்ணி இதுக்குள்ளே விழுகும். இந்த விழுகிறது ஐஸ் டியூப்பை நீங்கள் வெளியே எடுத்துக்கலாம். அண்ட் கீழே ஒரு டாட்ஸ் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா. ஸோ அதுலேயும் உங்களுக்கு கூலிங் நல்லாவே கிடைக்கும். ஸோ இந்த ஃபுல் கம்ப்ளீட் பாக்ஸே வந்து நீங்கள் தனியாக வெளியே எடுத்துக்கலாம் மூவ் பண்ணி. அண்ட் நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கர்ட் மாஸ்ட்ரோ. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. இதில் ரொம்ப ஸ்பெஷாலிட்டியான ஒன்று இது கூட தான். ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா ட்வின் கூலிங், மேலேயும் நல்லா கூல் ஃப்ரீஸ் ஆகும், கீழேயும் அதேமாதிரி கூல் நல்லா ஆகும். அண்ட் கர்ட் மாஸ்ட்ரோ பற்றி நம்ம சொல்லணுன்னா, நம்ம வந்து மில்க் ஊற்றி வச்சிட்டோம்னா நமக்கு கேர்டு வந்து ஈஸியாக உடனே கிடச்சிருங்க. அது வந்து ரொம்ப பெனிஃபிட்டான ஒன்று. நம்ம கேர்டு வந்து கடையில் போய் வாங்க வேண்டியதில்லை. பால் ஊற்றி வச்சுக்கிட்டாலே போதும், நமக்கு வந்து தயிர் ஈஸியாக ஆயிரும். அண்ட் அதே மாதிரி அதை நீங்கள் தனியாக வெளியே எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த டோட்டல் பாக்ஸையும் நம்ம வெளியே எடுத்துக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரூட்ஸ் போட்டு வைக்கணும். இப்போ வெறும் ஃப்ரிட்ஜ் வைக்க வேணாம்னு சொல்லி நம்ம ஃப்ரூட்ஸ் மட்டும் வாங்கியிருந்தோம். ஸோ அதை மட்டும் நம்ம உள்ளே வச்சுருக்கோங்க. அண்ட் சைடில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து எக்கு வைக்கிறதுக்கான ப்ளேஸஸ் அண்டு நம்ம வாட்டர் பாட்டில்லாம் ஸ்டோரேஜ் பண்ணி வைப்போம் பார்த்தீங்களா. ஸோ அந்த ப்ளேஸஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ அதையும் நான் இதில் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஒன் நம்ம டெம்பரேச்சர் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ இதில் பாருங்கள், கீழே வந்து ஃப்ரீசர்னு ஒன்று கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு. ஸோ இந்த ஃப்ரீசரோட டெம்பரேச்சர் தான் இது. இப்போ நான் வந்து 90 டிகிரியில் வச்சுருக்கேன், 19 டிகிரியில். ஸோ இது வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். 17 அண்ட் 15, 21, 23 இது எது வேணாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா போதும், நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் கேர்டு. ஸோ கேர்ட் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு சாஃப்ட்டு திக்குன்னு ஒன்று இருக்கும். உங்களுக்கு சாஃப்டாக வேணும்னா நீங்கள் சாஃப்ட் மாற்றிக்கலாம், இல்லை திக்காக வேணும்னா திக் மாற்றிக்கலாம். எங்களுக்கு கேர்டே வேண்டாம், எதுவுமே வேணாம், நாங்கள் வந்து கேர்டே வைக்கல அப்படின்னா நீங்கள் சர்வ் அப்படிங்கிற ஒரு பட்டனை அமுத்திடுங்க.
அண்ட் நெக்ஸ்ட் ஒன் ஃப்ரிட்ஜு. இப்போ ஃப்ரீசர் பார்த்தோம், கர்ட் பார்த்தோம், நெக்ஸ்ட்டு ஃப்ரிட்ஜுங்க. ஃப்ரிட்ஜ்லேயும் அதே மாதிரி தான் 1 2 3 5 7 இத்தனை டிகிரிஸ் இருக்குது. நீங்கள் எது வேணுமோ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நார்மலாக வச்சுக்கலாங்க. அதே மாதிரி ஃப்ரீசரை வந்து நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த ஃப்ரீசர் மட்டும் க்ளோஸ் ஆகிடும். ஃப்ரிட்ஜு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆனில் இருக்கும். எங்களுக்கு ஃப்ரீசர் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஃப்ரீசரை லாங் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி ஃப்ரிட்ஜை நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மேலே நான் காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அது அந்த 1 டிகிரியில் மேலே அந்த கொடை மாதிரி இருக்கும் பாருங்கள், அது வந்து ஆன் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் 1 வீக் எங்கேயாவது நீங்கள் வெளியே போகிறீங்க அப்படின்னா கூட 1 வீக்கில் உங்களுக்கு திங்ஸஸ் எல்லாமே வந்து ஒன்றுமே ஆகாமல் அப்படியே இருக்கும். அண்ட் 7 டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜு எந்த டிகிரியில் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதே டிகிரியில் வந்துடுங்க. 7 டேஸ் வரைக்கும் நீங்கள் என்ன டிகிரியில் வச்சுருந்தீங்களோ அதே டிகிரிக்கு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.